ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுகி ட்ரான்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட செல்லக்குட்டி துளசி குட்டி வந்து பார்த்திங்கன்னா குளிக்க போகிறாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி சுத்தமான பிளேட்டில் வந்துட்டு வாட்டர் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த வாட்டரில் பார்த்திங்கன்னா துளசி இலையும் கொஞ்சமாக ஐ கேச்சிங்காக எல்லோ கலர் ஃப்ளவரும் போட்டிருக்கேன். அதோட வேப்பிலையும் போட்டிருக்கேன். ஸோ எதுக்காகனா அதோட இன்ஃபெக்ஷன்ஸ் எதாவது இருந்ததுன்னா அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வேப்பிலையும் துளசியும் முக்கியமாக நான் சேர்த்துருக்கேன். ஸோ வந்து நம்ம குளிக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி அங்கே குளிப்பாட்டெல்லாம் கூடாது. ஸோ நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அவங்களாவே வந்து வாலண்டியராக குளிக்க வருவாங்க. ஸோ நான் அதே மாதிரி தான் குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சா கூட ஒரு சில நேரங்கள் ரெக்கை அடிச்சுக்கிட்டு வரும். ஸோ அந்த டைமில் அவங்க வந்து குளிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க, குளிக்க ஆசைப்பட்றாங்க அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடணும். ஸோ அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களா குளிப்பாங்க. நம்மளாம் வந்துட்டு அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி குளிக்க சொல்கிறதோ இல்லை நம்ம தண்ணி ஊற்றி அதை குளிப்பாட்டுறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இவங்க 2 பேரும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக குளிச்சிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், அழகாக அவங்களே வந்து ரெக்கையை விரிச்சுக்கிட்டு அவங்களே அழுக்கெல்லாம் கூட சொரிஞ்சுப்பாங்க. அந்த ரெக்கைக்கு நடுவில் இருக்கிற ஏதாவது ஃப்ளேக்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் சொரிஞ்சு விட்டெல்லாம் குளிப்பாங்க. ஸோ அவங்களா குளிச்சுட்டு அவங்களா காய வச்சுக்குவாங்க. ஸோ இந்த இது பார்த்திங்கன்னா ப்ராசஸ் சூப்பராக நடக்கும். இவங்க குளிக்கும்போது அழகாக பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நான் நிறையா தடவை வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண முடியாமையே போயிடுச்சு. ஏன்னா வந்துட்டு டக்குன்னு என்னால் எடிட் பண்ணி போட முடியாது. அதனால் வந்துட்டு இல்லைன்னா அட்மாஸ்பியர் கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் வந்துட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு நான் எங்களுக்கு வச்சுக்குவோம், பட் அப்லோட் பண்ணல. ஸோ இன்றைக்கி வந்து அப்லோட் பண்ணணும். ஆயுத பூஜை அதுமாக நாங்கள் எல்லாருமே குளித்து ரெடி ஆகிட்டோம். ஸோ இவங்களும் குளித்து ரெடி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இன்றைக்கி அவங்களுக்கு குளிக்கிறதுக்காக பிளேட் வச்சுருக்கேன். கீழே பார்த்திங்கன்னா அவங்களோட ஷெட்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். ஸோ இவங்க நனைச்சி வச்சுருவாங்களே, அதுக்கப்புறம் நான் வந்து மோப் அடிச்சிடுவேன் நான். ஸோ அதனால தான் அவங்க அதே இடத்துல அவங்க ஸ்டே பண்ணுற, அதாவது இதுக்கு மேலே தான் வந்து ஊஞ்சல் இருக்குது. ஊஞ்சலில் தான் அவங்க எப்போயுமே ஸ்டே பண்ணுவாங்க. ஸோ ஊஞ்சலை மேலே கட்டிட்டு நான் அதுக்கு கீழேயே வந்து அவங்களுக்கு வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா ஸ்விம் பண்ணலாம் ட்ரை பண்ணுறாங்க பாருங்கள். இன்னும் கொஞ்சம் பெரிய தாம்பாளத்தில் வச்சோம் அப்படின்னா அழகாக உள்ளே இறங்கியெல்லாம் குளிப்பாங்க. என்ன இருந்தாலும் வந்துட்டு இந்த இதுதான் வந்து அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த அளவுக்கு வைக்கிறது. அதனால தான், ஏன்னா பெருசாக பார்த்தா ரொம்ப பயந்துடுவாங்க. அதனால தான் வந்து நான் இந்த அளவுலேயே வச்சுருக்கேன் நான். ஸோ பார்த்திங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணி குளிக்கிறாங்க. பார்க்க ஆசையாக இருக்குது. ஸோ இன்னும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, எனக்கு வந்து ஒரு கிளி தாங்க, நீங்கள் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இந்தியன் லா படி கிளி வந்து வளர்க்கக்கூடாது. ஸோ இது நான் வளர்க்கலை இந்த கிளியை. நான் அது ரொம்ப நாளாக வீடியோவில் சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இந்த கிளியை வந்து நான் வாங்கியோ எங்கேயும் பிடிச்சிட்டு வந்தோ வளர்க்கலை. நாங்கள் வந்து ரெஸ்க்யூ பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து ஒரு லேண்டு வாங்கினோம். ஸோ அங்கே வந்து இந்த ட்ரீ வந்து பட்டு போனது. ஸோ அதில் பார்த்திங்கன்னா இது குஞ்சு வச்சுருக்கு போல இருக்குது. அது சாஞ்ச உடனே, காற்று மலையில் சாஞ்ச உடனே பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்துட்டு அம்மா 3 கிளி இருந்தது. அதில் ஒரு கிளி பார்த்திங்கன்னா இறந்துடுச்சு. குஞ்சு இந்த 2 குஞ்சு மட்டும் தான் அதில் இருந்துச்சு. ஸோ அதை நாங்கள் ரெஸ்க்யூ பண்ணி வளர்த்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக அது வந்து சர்வை பண்ண ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக நாங்கள் அதை ஃப்ரீ ஃப்ளையிங் விட்டுருவோம். ஸோ அதோட அது வெளியில் போய் வேறு எந்த பேரோட வேணாலும் பேர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் ட்ரைன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரம் அது வந்துட்டு வெளியில் சர்வை பண்ணுறதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டேக் கேர், பாய்.